திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா அம்பாசமுத்திரம் கல்யாணி தியேட்டர் அருகில் இன்று 9/7/2022 மாலை 4 மணி அளவில் தமிழ்நாடு நேதாஜி சுபாஷ் சேனை அமைப்பின் சார்பில் அகஸ்தியர்பட்டி கேம்பிரிட்ஜ் தனியார் பள்ளி நிர்வாகத்தை கண்டித்து கொரோனா சமயத்தில் அரசு உத்தரவை மீறி உள்நோக்கத்தோடு பள்ளி தேர்ச்சியில் தோல்வியடைய செய்யப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் பூதத்தான், சிவசண்முகம் ஆகியோருக்கு நீதி கேட்டு அகஸ்தியர்பட்டி கேம்பிரிட்ஜ் பள்ளி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டி தமிழ்நாடு நேதாஜி சுபாஷ் சேனை அமைப்பின் நிறுவன தலைவர் திரு வி மகராஜன் வழக்கறிஞர் அவர்கள் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நேதாஜி சுபாஷ் சேனை அமைப்பின் நெல்லை அம்பை பகுதி நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் திரளாக கலந்து கொண்டு கேம்பிரிட்ஜ் பள்ளி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடு, பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு நீதி வழங்கு என கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கீகாரத்தை ரத்து செய். தூண்டாதே. போராட தூண்டாதே. அஞ்ச மாட்டோம். அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். பாசாக்கு. வேண்டுமென்றே செயலாக்கிய பூதத்தானை பாசாக்கு. சிவசண்முகத்தை பாசாக்கு. ஒரு ஏழை தந்தை கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாய் உனக்கு தூக்கி கொடுக்கிற வட்டி போட்டு கணக்கு பார்த்தா கூட இன்னைக்கு 1 கோடி ரூபாய் வந்திருக்கும். அந்த ஆளுக்கு நீ 1 கோடி ரூபாய் நஷ்டம் கொடுத்துருவியா? இந்த பையங்களோட வாழ்க்கையை சிதைச்சு சின்ன பின்னமாக்கியிருக்கீங்க. இதை போன்ற விஷயங்களை கண்டிக்காமல் விட்டுவிட்டால் ஜனநாயகம் ஒருபோதும் தலைக்காது. கேம்பிரிட்ஜ் பள்ளியினுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்து அவரை கைது செய்ய வேண்டும். முதலில் அந்த கேம்பிரிட்ஜ் பள்ளியினுடைய தாளாளரை, உரிமையாளரை கைது செய்து குண்டர் சட்டத்திலே அடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் மற்ற பள்ளிக்கூடங்களுக்கு அறிவு வரும்.